தான் வந்து இந்த வீலாகில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்னோ காட்டிங்கனில் ஸ்னோ நிறையா இருக்குது. அது எப்படி அப்படின்றத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஜெர்மனியில் ஸ்னோ வந்ததுன்னா எப்படி இருக்கும், நம்ம என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்றத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க எல்லாரும் வீடியோக்குள்ளே போகலாம். எங்கள் வீட்டு பால்கனியிலேருந்து இது இருக்குது ஸ்னோ, பார்த்துக்கோங்க. இது காலையிலேருந்து பேஞ்சிட்டு இருக்கு, 2 டேஸாக பெய்யுது. நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நம்ம கால் இருக்குல்ல அதுவே கொஞ்சம் பாதியாக முழுகுது. அது வரைக்கும் இங்கே ஸ்னோ இருக்குது. ஜன்னல்லேருந்து எடுத்துகிட்டு இருக்கேன். அவ்வளோ குளிருங்க, நீங்கள் நம்ப மாட்டீங்க. பயங்கரமாக கையெல்லாம் டைப்ரைட் ஆகுது. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் இப்படி ஒரு ஸ்னோ வந்து காட்டிங்கனில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் வந்து கிளைமேட், வின்டர் கிளைமேட்டும் வந்து ரொம்ப டிராஸ்டிக்காக சேஞ்ச் ஆகிருக்கு. -21 அந்த மாதிரிலாம் இது வரைக்கும் போனதில்லை அப்படின்ற. இது வந்து எங்கள் வீட்டு பின்னாடி ஸ்னோலாம் வந்து ட்ரெயின் ஆனவுடனே கூட்டிகிட்டு வந்தேன். சரி ஓகே அவ்வளோ விளையாட்டும் ஸ்னோவில் அப்படின்னு. பெரிய ஸ்னோ வந்து அவளால் இது பண்ண முடியாது. எப்படி புது ஸ்னோ வேறு எப்படி இருக்கும் அப்படின்றது நம்மளுக்கு தெரியாது. அதனால வீட்டில் தான் வச்சுருந்தேன். நான் மட்டும்தான் போய் வெளில இருக்கிற ஸ்னோவெல்லாம் பார்த்து நீங்கள் ரொம்பவே என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் சந்திக்கலாம்.